திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமானருடைய திருக்கடைக்காப்பு. தலம் திருவலிவலம். தல விளக்கம். காவிரி தென்கரை தலம், வில்வவனம், கொன்றைவனம் முதலியன வேறு பெயர்கள். வலியன் புசித்ததால் வலிவலம் ஆயிற்று. வலியன் என்பது கருக்குருவி. சூரியன் புசித்த தலம் காரண மாமுனிவர் வழிபட்டது. சுவாமி மணத்துணைநாதர் இருதய கமலநாதேஸ்வரர். அம்பிகை அங்கையர்கண்ணி மாழையங்கண்ணி. தலம் மரம் புன்னை. தீர்த்தம் காரணர் கங்கை சங்கர தீர்த்தம். பண் பழந்தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி, ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து, ஒல்லை ஆரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து, வெய்ய சொல்லை ஆரி தூய்மை செய்து காம வீணை அகற்றி நல்லவாறு நாமும் நாவில் நவின்று ஏத்த வல்லவாரே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. தெளிவுரை. வலிவலத்தில் மேவி விளங்கும் ஈசனே, உலகப் பொருள்களின் மேல் பற்று கொண்டு பரபரப்பு எய்தி மனமானது வேகத்தில் இயங்குவதை சாந்தப்படுமாறு செய்து நின்பால் ஒன்றி பொருந்தி இருக்குமாறு நல்கிடுவாய். வஞ்சனையற்ற நிலையும் பிறரிடம் கொடிய குறைகளை நவிலாதவாறும் தூய்மைப்படுத்தி சுய விருப்பின் மேல் செய்யப்படும் செயல்களை அகற்றுக. உன்னுடைய திருநாமத்தை எந்த நெறியில் நவிழ வேண்டுமோ அந்த நன்னெறியில் நவிழுமாறு அருள் புரிவாய். என்னுடைய தரத்தின் அளவினை அறிந்து எவ்வழியில் உரை செய்தால் யான் ஈடேற முடியுமோ அந்த நிலையை அறிந்து எனக்கு நல்கி அருள் புரிய. சிறப்புரை. பரபரப்பு கொண்டுள்ள மனம் அடங்குவதே இல்லை. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்னும் மாணிக்கவாசகர் தம் வாக்கினையும் இயந்து நோக்குக. இயங்குகின்ற இரவி திங்கள் மற்று நல் தேவரெல்லாம் பயங்களாலே பற்றி நின்பால் சித்தம் தெளிகின்றில தயங்கு சோதி சாமவேத காமனை காய்ந்தவனே. மயங்குகின்றேன் வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. வலிவலத்தில் மேவும் பெருமானே, எக்காலத்திலும் தத்தம் கர்மத்தால் இயங்கிக் கொண்டிருக்கும் சூரியன் சந்திரன் முதலான தேவர்கள் யாவரும் அச்சத்தால் பீடிக்கப்பட்டவர்களாகவும் நின்பால் சித்தம் வைக்க தெளிவற்றவர்களாகவும் உள்ளனர். ஒளிமிகும் சோதியாய் சாமவேத பிரியனாய் விளங்குபவனே, மன்மதனை எரித்தவனே, உலக மாயையில் மயங்கும் என் முன் வந்து யான் ஈடேறுமாறு நல்குக. பெண்டீர் மக்கள் சுற்றம் என்னும் பேதை பெரும் கடலை விண்டு பண்டே வாழ மாட்டேன் வேதனை நோய் நலிய கண்டு கண்டே உன்ற நாமும் காதலிக்கின்றது உள்ளம் வண்டு கிண்டி பாடும் சோலை வலிவலம் மேயவனே. வண்டுகள் பூக்களை கிண்டி இசைக்கும் வலிவல ஈசனே, பெண்டிர் புதல்வர் சுற்றத்தார் என்னும் பேதை பெருக்கத்தில் சூழ்ந்து திளைத்து முந்தை காலங்களிலும் கிடந்து நன்மை தருகின்ற நெறியான வாழ்க்கையை பாதையை அமைத்து கொள்ளாதவனாயினேன். அதன் பயனாக வேதனையான பிறவி முதலான தீராத நோய்கள் உற்று நலிவடைந்தேன். இப்போது நின் நாம மகிமையின் சிறப்பினை எண்ணி மகிழ்கின்றது என் மனம். அருள் புரிய.
மெய்யர் ஆகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யறானார் சிந்தையானே தேவர் குல கொழுந்தே நைவண்ணாயே உன்றன் நாமம் நாளும் நாவிட்டுகின்றேன் வையம் முன்னே வந்து நல்காய் வலி வளம் மேயவனே. வலிவள நகரில் மேவும் பெருமானே, பொய்யான நிலையற்ற பொருள்களை ஒதுக்கி தள்ளி மெய்யான பொருளையே பற்றி அதன் பயனாக துன்பத்தை ஒழித்து செம்மையாளர்களால் விளங்குபவர்களின் சிந்தையில் விளங்குபவனே, நாளும் உன் திருநாமத்தை உரைக்கின்றேன். நாய் போன்று கீழ்மையனாக இருந்து சீரழியும் என்பதனால் போந்த இவ்வுலகில் நல்லொருள் புரிவாய். துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் உன் திறமே தஞ்சமில்லா தேவர் வந்து உன் தாளினை கீழ்பணிய நஞ்சை உண்டாய்க்கு என் செய்கேனோ நாளு நினைந்து அடியேன் வஞ்சமுண்டென்று அஞ்சுகின்றேன் வலி வளம் மேயவனே. வலிவள நகரில் மேவும் பெருமானே, துயிலும் போதும் உண்பது முதலான உலகப் பொருள்களை ஏற்று நுகரும் போதும் உன்னுடைய பெருமையே நினைத்து பாராட்டுபவனாய் யான் இருப்பவன். வேறு யாரிடத்திலும் தஞ்சமடையும் நிலையில்லாத தேவர்கள் நின் தாழ் பணிந்து நிற்க அவர்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக நஞ்சினை உட்கொண்டாய். அத்தகைய கருணையுடைய ஈசனே, நினக்கு நான் எவ்வகையில் ஆற்றி போற்றுவதற்கு இயலும்? நின்னை நாள்தோறும் போற்றி வணங்குகின்றேன். உலகமாயை என்னை பற்றி நின்னை வணங்கும் தன்மையில் இருந்து வேறுபடுத்தி வஞ்சித்து விடுமோ என்று அஞ்சுகின்றேன். என் அச்சம் நீக்கி அருள் புரிவாயாக. புரிசடையாய் புண்ணியனே நன்னலார் மூவையிலும் எரிய எய்தாய் எம் பெருமான் என்று இமையோர் பரவும் கரி உரியாய் கால கால நீலமணி மிடற்று வாரி அறவா வந்து நல்காய் வலி வளம் மேயவனே. சுருண்டு நீண்ட சடையுடைய புண்ணியனே, வலிவளத்தில் மேவும் ஈசனே, முப்புறங்களை எரியுமாறு செய்தனை என்று தேவர்கள் போற்ற விளங்குபவனே, யானையின் தோலை உரித்தவனே, காலனுக்கு காலனாக இருப்பவனே, நீலகண்டத்தை உடையவனே, அழகிய ஒளிமிக்க அரவம் தரித்தவனே, அடியேற்கு நல்லருள் புரிய. தாயுனியே தந்தை நீயே சங்கரனே அடியே ஆயுனின் பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலி வளம் மேயவனே. வலிவள நகரில் மேவும் பெருமானே, யான் நோக்காத காலத்திலும் எனது நன்மையை குறிக்கோளாக கொண்டு பேணும் தாயும் நீயே, என்னை பக்குவப்படுத்தி மேலானவனாக்கும் பொறுப்பினை ஏற்று பிரியமுடன் எல்லா தேவைகளையும் நிறைவு செய்யும் தந்தையும் நீயே. சங்கரனே, எல்லாவற்றையும் ஆய்ந்து செய்யும் நின்பால் அடியேன் அன்பு செய்தலையே விரும்புகின்றது என் உள்ளம். 5 புலன்கள் இந்த உடம்பில் பொருந்தி நின்று நின்னை நினைய ஒட்டாமல் செய்ய மனம் மாயையின் வசம் உற்றதோ என அச்சம் கொள்கின்றேன். அடியேற்கு நல்லருள் புரிவாயாக. நீர் ஒடுங்கும் செஞ்சடையாய் நின்னுடைய பொன்மலையை வேரோடும் பீழ்ந்து ஏந்தல் உற்ற வேந்தன்
இராவணனை தேரொடும் போய் வீழ்ந்து அலற திருவிரலால் அடர்த்த வாரொடுங்கும் கொங்கை பங்கா வலிவலம் மேயவனே. வலிவலத்தில் மேவும் ஈசனே, உமாதேவியை பாகமாக உடையவனே, கங்கையை செஞ்சடியில் தரித்தவனே, நின்னுடைய பொன்மலையாகிய கைலையை பெயர்த்த ராவணனை திருவிரலால் தண்டித்து அவனை அலறுமாறு செய்தவனே, அருள் புரிய. ஆதியாய நான் முகனும் மாலும் அறிவறிய சோதியானே நீதியில்லேன் சொல்லுவன் நின்திறமே. ஓதினாலும் நின்னை ஏத்தும் என்னை வினை அவலம் வாதியமே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. வலிவலத்தில் மேவும் பெருமானே, நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத ஆதியாகவும் விளங்கி சோதியாக காட்சி நல்கிய ஈசனே, நின்னுடைய சிறப்புகளை கூறும் தகுதி இல்லாதவனாயினும் உன் திருநாமத்தை ஓதி நாள்தோறும் போற்றி வழிபடும் என்னை வினையின் தாக்கத்தால் நேரும் இடையூறு துன்புறுத்தாதபடி எனக்கு காட்சி தந்து அருள் புரிவாயாக. பொதியிலானே பூவனத்தாய் பொந்திகழும் கையிலை பதியிலானே பத்த சித்தம் பற்று விடாதவனே விதியில்லாத வெஞ்சமன சாக்கியர் என்று இவர்கள் மதியில்லாதார் என் செய்வாரோ வலிவல மேயவனே. வலிவலத்தில் மேவும் ஈசனே, பொதிய மலையிலும் பூவனத்திலும் பொன் திகழும் கைலைபதியிலும் பக்தர் நெஞ்சத்திலும் பற்று கொண்டு விளங்குபவன். விதியை பற்றி நினையாத சமணர் மற்றும் சாக்கியர்கள் ஈசனை கருதி வணங்காதவர்களாயிருக்க என் செய்வார்களோ? சிறப்புரை. ஈசனை வணங்காத புறச்சமயத்தினர்பால் இரக்கம் கொண்டு அவர்களும் போற்றி துதிக்க வேண்டும் என கருணை திறத்தால் உணர்த்தப்பட்டது. வன்னி கொன்றை மத்தம் சூடும் வலிவல மேயவனை வன்னி கொன்றை மத்தம் சூடும் வலிவலம் மேயவனை பொன்னி நாடன் புகழி வேந்த ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணு பாடல் பத்துவல்லார் வெய்தவத்தோர் விரும்பும் மண்ணு சோதி ஈசனோடே மன்னி இருப்பாரே. வன்னி கொன்றை மலர் ஊமத்த மலர் ஆகியன சூடி வலிவல நகரில் மேவி விளங்கும் ஈசனை போற்றி காவிரி பாயும் நாட்டினுடைய புகழியின் தோன்றலாகிய ஞான சம்பந்தர் சொன்ன புகழ் விளங்கும் இத்திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் உண்மையான தவவேந்தர்கள் விரும்புகின்ற சோதி வடிவனராகி திகழும் ஈசனோடு பொருந்தி மகிழ்ந்து விளங்குவார்கள். சிறப்புரை. இத்திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் ஈசனுடன் இரண்டர கலந்து ஆனந்த பெருக்கில் மூழ்கி இருப்பர் என உணர்த்தப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.